பேட்டரி டூல் யூஸ் பண்ணிட்டு இருக்க நிறைய பேருக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. முதல்ல மெஷினுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்லைட் பண்ணுற மாதிரி 1 and 2 இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்பர் லோ ஆர்பிஎம்ல இருக்கும், ஆனால் டார்க் அதிகமாக இருக்கும். சிம்பிளாக சொல்ல போனால் ஸ்க்ரூ பண்ணும் போதும் போல்ட் நாட்டு கழட்டி மாட்டும் போது யூஸ் பண்ணணும். செகண்ட் நம்பர் ஹை ஸ்பீடில் சுற்றும், ஆனால் டார்க் லோவாக இருக்கும். ஸோ ட்ரில் பண்ணுறப்ப செகண்டில் வச்சுக்கணும். ஸ்க்ரூ பண்ணுறப்ப லோ ஆர்பிஎம்லையும் ட்ரில் பண்ணுறப்ப ஹை ஆர்பிஎம்ல வச்சுக்கிட்டா மெஷின் கியர் மோட்டார் அண்ட் பேட்டரியோட லைஃப் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் ஃப்ரண்ட்ல இருக்க ரொட்டேட்டிங் மெக்கானிசம் ஃபுல்லாக வச்சுட்டு ஸ்க்ரூ பண்ணுறப்ப ஸ்க்ரூ ஃபுல்லாக டைட் ஆனது மெஷின் நிற்கல, ஸ்க்ரூ மேலே ஏறி ஓடுது. ஆனால் ரொட்டேட்டிங் மெக்கானிசம் லோ பண்ணிட்டு ஸ்க்ரூ பண்ணுறப்ப பாருங்க ஸ்க்ரூ ஃபுல்லாக டைட் ஆனதும் மோட்டர் உள்ள ரன் ஆகுது, ஆனால் சக்கு சுத்தலை. நீங்கள் ஸ்க்ரூ பண்ணுறப்ப ஸ்க்ரூ சலியாமல் ஏறணும்னாலும் இல்லை ஓரளவுக்கு ஏறினா போதும்னாலும் ரொட்டேட்டிங் மெக்கானிசம் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.